எழில்மிகு அண்டத்தில் எல்லளவாய் விழுந்த பிண்டம் நான். அளவு எல்லாயினும் என் சொல்லுக்குள் பயத்தையே செதுக்கும் சிற்பி நான். காற்றில் பறக்கும் பதராவேன், எனினும் அக்காற்றையும் வர்ணிக்கும் கவிஞனாவேன். சேற்றில் விழுந்த விதையாவேன், எனினும் அச்சகதிக்கு நல் மனமாவேன். இறையரசால் ஆறுக்களித்த ஏழ்களை யாம் பார்த்தோம் வியந்தோம். அகில உலகத்தின் காட்சி இறைவனின் ஆட்சி என்று யாம் கண்டோம் களித்தோம். அக்கண்ட காட்சியை கவிதை செண்டாக்கி சொற்கள் எனும் நாரெடுத்து அதில் கவிதை பூதொடுத்து பழம்பெரும் பழங்குடியாம் பார்போற்றும் ஆதிகுடி, அண்டத்தில் வீட்டிருக்கும் ஆதி தமிழ்குடி, இம்மாக்களின் மாண்பையும் ஓர் மிகு பூமியில் பேராண்மை கொண்ட எம் தமிழ்குடியின் மூவேந்தர்களின் ஆளுமை, ஆட்சி மற்றும் வெற்றி திலகத்தை பற்றி பேசும் எம் தமிழ் குருதியிலும் வீரத்திலும் வேர்விட்ட அன்னை தமிழின்ற செல்வங்களை அடியேனுக்கு தமிழ் தொப்புற்கொடி உறவுகளாய் தந்திட்ட அண்டமாளும் அரசனுக்கு இப்பிண்டத்தின் கவிதை பூச்செண்டை பாதபடியில் அர்ப்பணித்து பணியும் இவன் இன்பத் தமிழ் என்ற கவிஞன் நா. வினோத்குமார்.